பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்தில் 4வது திருமொழி தன்முகத்து. சந்திரனை அழைத்தல். அம்புலி பருவம். தன்முகத்தைச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முக கெண்கிணி ஆர்ப்ப உழுதி அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி நின்முகம் கண்ணுளமாகில் நீ இங்கே நோக்கி போ. தன்முகத்தைச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முக கெண்கிணி ஆர்ப்ப உழுதி அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் ஊத்தினை இளமாமதி என் முகம் கண்ணுளாகில் நீ இங்கே நோக்கி போ. என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுதெம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான் அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மதையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேரவாய் இத்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடிவா. சக்கர கையன் கடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் கான் தக்க தரிதியே சந்திராசலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடன் நல்லையேல் வா கண்டாய் அழகிய வாயில் அமுத ஊரல் தெளிவுரா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான் உலகன் சிறீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையிலாகாதே நின் செவி புகர் மாமதி தண்டொடு சக்கரம் யாங்கம் ஏந்தும் தடக்கையன் கண்துயில் கொள்ள கருதி கொட்டாவிக் கொள்கின்றான் உண்ட முளைப்பால் அரா கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடிவா. பாலகன் என்று பரிபவம் செய்ய பண்டொரு நாளால் இந்நிலை வளர்ந்த சிறுக்கண் அவனிவன் மேலெழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. சிறியன் என்றன் இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டார் சிறுமையின் வார்த்தையை மாவலியிடைச் சென்று கேள். சிறுமை பிழை கொள்ளில் நீயும் முந்தேவைக்குரியகான் நிறைமதி நெடுமால் விரைந்துன்னை கூவுகின்றான் தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கிய பேழை வயிற்றம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான் ஆழி கொண்டுன்னை எரியும் ஐயுறவில்லை கான் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவா. மைத்தடங்கண்ணி யசோதை தன் மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரைத்த மாற்றம் ஒளிப்புத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் பிரித்த தமிழ்வை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடர் இல்லையே. மைத்தடங்கண்ணி யசோதை தன் மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரைத்த மாற்றம் ஒளிப்புத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடர் இல்லையே. பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்தில் 4வது திருமொழி தன்முகத்து முற்றிற்று. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.